வெல்கம் டு தர்ஷ்மாம் லைவ் சேனல். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகக்கூடிய உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லஞ்ச் குழந்தைங்களுக்கு 9 மாதத்துலேருந்து நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த லஞ்ச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கீரை கடையில் எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. என்னோட குழந்தைக்கு நான் இது போல தான் கொடுப்பேன், அவங்க நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோட குழந்தைக்கு கீரை 9 மாதத்துல நான் பழகினேன். நீங்கள் முன்னாடியே பழகி இருந்தாலும் இது போல் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சிகப்பு அரைக்கீரை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இந்த அரைக்கீரையில் நல்லாவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஊட்டச்சத்துலாம் அதிகமாக இருக்குது. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே கீரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழந்தைங்களுக்கு. இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இது வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா குலைவா வேகணும், அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அரைக்கீரை குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதுல அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குது. இதை வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா கொடுத்துருங்க. இப்போ இதை இப்போ அடுப்புல வச்சு ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமா பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமா உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது நல்லா குலைவா வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குலைவா வெந்து வந்திருக்கணும். அப்பதான் நல்லா மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். இப்போ இதை நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா நான் மசிச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. அப்போதான் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். இது 9 மாதத்துல இருந்து எல்லா வயது குழந்தைக்குமே தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், நல்லாவே டேஸ்டாக இருக்கும். இப்போ இதை தாளிச்சுக்கலாம். தாளிச்சாதான் இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஒரு வானலை ஹீட் பண்ணிட்டு இது கூடவே கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதுமே நம்ம இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதுமே இது கூடவே நம்ம மசிச்சு வச்சிருக்கிற கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ஒரு கொதி விட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா குழந்தைங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு சாதத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இப்படியே கூட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கப்பில் நான் சாதம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாதத்தை நான் இந்த கீரை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த சாதம் இன்னுமே நல்லா குலைவா வர்ற வரைக்கும் நான் வேக விட்டு எடுத்துக்க போறேன். ஆல்ரெடி சமைச்ச சாதம்ன்றதுனால நம்ம இப்போ கீரை கூட சேர்த்துருக்கோம். இன்னுமே நல்லா குலைவா வெந்து வந்துடும். நான் ஏன் சமைச்ச சாதத்தை இது கூட சேர்த்துருக்கேன் அப்படின்னா கீரை சாதம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி குழந்தைங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழந்தைக்கு ஊட்டுற பதம் வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை அப்படியே கொடுத்து உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னா அப்படியே கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மசிச்சு நல்லா குழந்தைங்களுக்கு ஊட்டி விடலாம்.
இப்போ பல்லு இல்லாத குழந்தைங்க அப்படின்னா நல்லா வந்து மசிச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா மசிச்சு ஊட்டி விடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி வந்து கொடுத்து பழக்கப்படுத்துங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் கீரை சாதம் வந்து செஞ்சு கொடுங்க. கட்டாயம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வந்து வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆவாங்க. அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியுமே நல்லாவே வந்து அதிகரிக்கும். இப்போ நம்ம மசிச்சதுல வந்து கருவேப்பிலை எதுவும் மசியாமல் இருந்தது அப்படின்னா கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக வந்து ஊட்டி விடுங்க. இந்த கீரை சாதம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கட்டாயம் ரொம்ப பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஃபுட்டு எப்படி பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.